பேக் பெர்வின்ஸ் கிச்சன். இன்னைக்கு என்ன ரெசிபிஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னா, சளி பிரச்சனையாலையும் இருமல் பிரச்சனையாலையும் சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரையும் ரொம்ப அவஸ்தைப்படுவாங்க. வீட்டில் கிடைக்கிற சில பொருளை வச்சு சளியையும் இருமலையும் எப்படி விரட்டுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை லைட்டாக கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் ஆகும். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போடலாம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட் வந்து நான் ஃபஸ்ட்டு மெயினாக எடுத்திருக்கிறது தூதுவளை எடுத்திருக்கேன். தூதுவளையை பற்றி சொல்ல தேவையில்லை, எல்லாருக்கும் தெரியும் சளியை முறிக்கிற தன்மை வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு. இது வீட்டில் இல்லது கடையில் கூட இப்போ கிடைக்கிது. அதில் நான் ஒரு கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன். அதுக்கடுத்து 1 ஸ்பூன் அளவு ஜீரகம் எடுத்திருக்கேன், 1 ஸ்பூன் அளவு மிளகு எடுத்திருக்கேன். அதுக்கடுத்து 1/2 ஸ்பூன் அளவு கண்டந்திப்பிலி அரிசி எடுத்திருக்கேன். கொஞ்சம் காட்டமாக இருக்கிறனால கம்மியாக எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து ஒரு துண்டு வந்து பட்டை எடுத்திருக்கேன். அதுக்கடுத்து சித்திரத்தை எடுத்திருக்கேன். சித்திரத்தை வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அதுக்கடுத்து 5 வெத்தலை எடுத்திருக்கேன். அதுக்கடுத்து ஓமவல்லி இலை 15 இலை எடுத்திருக்கேன். இதுலேயே வந்து சளியை முறிக்கிற தன்மை வந்து அதிகமாக இருக்குது. அதுக்கடுத்து பனங்கற்கண்டு இல்லாத பட்சத்துக்கு நான் நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். பனங்கற்கண்டு இருந்துச்சு அப்படின்னா அதை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ ஓமவல்லி இலை, வெத்தலை, தூதுவளை, ஜீரகம், மிளகு, பட்டை, சித்திரத்தை எல்லாத்தையும் வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு அடித்து எடுத்துகிட்டு வந்துடுவோம். உங்கள் வீட்டில் வந்து இஞ்சி தட்டுற உரலை இருந்துச்சுன்னா கூட அதில் கூட தட்டி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் அது அரைப்படாது அப்படிங்கிறதுக்காண்டி மிக்ஸி ஜாரில் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ ஒரு பேனுக்கு மாற்றிட்டேன். இதில் 3 கப் அளவு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இதை அடுப்பில் வச்சுட்டு நல்லா வந்து கொதிக்க விட்டுக்குவோம். ஒரு 10 மினிட்ஸ்க்கு வந்து நல்லா கொதிக்கணும். அப்போ தான் வந்து அதோடைய சாரெல்லாம் வந்து இறங்கியிருக்கும். அப்பப்போ வந்து கரண்டியில் வந்து கிளறி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 10 மினிட்ஸ் ஆயிருச்சு, நல்லா வந்து வத்திருச்சு. இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நம்ம வந்து இதை ஃபில்டர் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஃபில்டர் பண்ணிட்டேன். இதை வந்து கப்பில் ஊற்றிக்கிறேன். இதில் பனங்கற்கண்டு இல்லை அப்படின்னா நாட்டு சர்க்கரை கூட சேர்க்கலாம். நான் பனங்கற்கண்டு இல்லாத பட்சத்துக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இதை நல்லா வந்து கரையிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கஷாயம் வந்து ரெடி ஆயிருச்சு. இதை வந்து சேவ் பண்ணிடலாம். சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இதை வந்து குடிக்கலாம். நெஞ்சு சளி வந்து அதிகமாக உள்ளவங்களுக்கும் வறட்டு இருமல் உள்ளவங்களுக்கும் இதை குடிச்சிங்க அப்படின்னா சீக்கிரமே வந்து சளி பிரச்சனையும் இருமல் பிரச்சனையும் வந்து சரியாயிரும். நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து எங்கள் வீட்டு பாட்டி சொன்ன வைத்தியம். இது எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. டேப்லெட் வாங்கி சாப்பிடாம இந்த கஷாயத்தை வீட்லேயே நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணி குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா சளி இருமல் குறையிறத நீங்கள் கண் கூட பார்க்கலாம். இதான் 5 டேட்ஸ் இல்லைனா 3 டேட்ஸ்க்குள்ளே நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா அறவே சளி இருக்காது. அந்த அளவுக்கு இந்த கஷாயம் வந்து உங்களுக்கு எஃபெக்டிவாக இருக்கும். நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், நிறையா ஷேர் பண்ணுங்கள். வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்யூ.